அருமை அண்ணன்கள் அருமையாக வந்து கேட்ட ஒரு விஷயம். கடலை பார்த்துக்கிட்டே கருப்பு நிறத்தழகி பாட்டு வேணும்னு கேட்டிருக்காங்க. உண்மையிலேயே அவங்களுக்காக ஒரு பாட்டு. அடிக்கருப்பு நிறத்தழகி உதட்டு சமப்பழகி சில்லறைய சதறிட்டண்டி, ஓ சிரிப்பில் சில்லறைய சதறிட்டண்டி, ஓ குங்குமம் உதட்ட வச்சு குலுங்கு சிரிக்கையில் இதை ரெண்டு துடிக்குதடி, அதை பார்த்து என் மனசு தவிக்குதடி, ஓ உதட்டுக்கு சொந்தக்காரண்டி நான் இன்சூரன்ஸ் பண்ணிருக்கடி, கட்டுக்கோப்பில் வந்த வண்டி கட்டுப்பாண்டில் இந்த வண்டி கலைஞ்சது ஏந்த வண்டி, உன்னை பார்த்து கலைஞ்சது ஏந்த வண்டி, உந்தலது நீளம் இல்லை ஆளும் கூட உயரம் இல்லை தாண்டி போ அழகு, என்ன ஆசைப்பட வச்ச அழகு, ஒல்லியான தேகம் இல்லை பர்மனான பாடி இல்லை செதுக்கி வச்ச தேர் அழகு, உன்னை தேடி வர வச்ச அழகு, அண்ணன் நடவோ அழகு பின்னும் இட தேர் அழகு, ஒன்ன போல பெண் ஒருத்தி உலகத்தில் பார்த்ததில்லை, உன்னிடத்தில் என்ன தந்தண்டி, அடி பெண்ணை ஒன்னை விட்டு போக மாட்டண்டி, அடி கருப்பு நிறத்தழகி உதட்டு சமப்பழகி சில்லறைய சதறிட்டடி, ஓ சிரிப்பு சில்லறைய சதறிட்டடி. தேங்க்யூ தேங்க்யூ தேங்க்யூ. வணக்கம், நான் உங்கள் பின்னணி பாடகர் வேல்முருகன். இது வந்து டிசம்பர் 3, அதாவது உலக மாற்றுத்திறனாளி தினம். இந்த நல்ல நாளில் வந்து ரெயின் ட்ராப்ஸ் அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 200 மாற்றுத்திறனாளிகளை வந்து அழகாக அவங்கள வந்து கடலை பார்க்க வச்சு அவங்கள சந்தோஷமாக இந்த கடல் தண்ணி அவங்க மேலே பட வச்சு மக்கள் எல்லோரும் எப்படி சந்தோஷமாக ஒரு சாட்டர்டேயில் குடும்பமாக வந்து சந்தோஷமாக இருக்காங்களோ அதேமாரி அவங்களுடைய சந்தோஷத்தையும் அவங்களுடைய மனசையும் வந்து இன்றைக்கி சந்தோஷமாக வச்சுருக்கிறாங்க நம்ம ரெயின் ட்ராப்ஸ் டீம் வந்து. உண்மையிலே ரொம்ப பெருமையாக இருக்குது. இதுக்கு வந்து நான் வந்து இதில் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா என்ன தான் நம்ம திரையில் படத்தில் பாடினாலும் அது ஒரு ஹாப்பி இருந்தாலும் மக்களை மகிழ்வித்தாலும் இந்த மாதிரி நல்ல விஷயத்துக்கு வரும்பொழுது தான் ரொம்ப பெருமையாக இருக்குது. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, மனசுக்கு ஆற்றுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது மாதிரி நிறையா நல்ல நல்ல விஷயங்கள் வந்து ரெயின் ட்ராப்ஸ் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது 2வது ஆண்டாக இந்த விஷயத்தை பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் அவங்க பல ஆண்டுகள் வந்து இதேமாரி நிறைய நல்ல விஷயங்கள் செய்யணும், இன்னும் நிறைய விஷயங்கள் அவங்க பண்ணணும். அதுக்கு நாங்களும் உறுதுணையாக இருப்போம், நாங்களும் கூட இருப்போம்னு சொல்லி இந்த மாற்றுத்திறனாளி நல்ல நாளை வந்து வாழ்த்துகிறோம். அதேமாரி அரசாங்கமும் சீக்கிரம் வந்து அவங்களுக்கு தேவையான விஷயங்களை வந்து அவங்களுக்கு சீக்கிரம் பதிவு பண்ணணும், அவங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம், தேங்க்யூ. ஹாய், நான் அரவிந்த், ஃபவுண்டர் அண்ட் கிரியேட்டிவ் ஹெட் ஆஃப் ரெயின் ட்ராப்ஸ். இன்றைக்கி ரெயின் ட்ராப்ஸோட 2nd ஆனுவல் ரீச் த பீச் இனிஷியேட்டிவ் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இது எங்களோட 2வது ஆண்டு முயற்சி. நம்ம மாற்றுத்திறனாளி நண்பர்கள் வந்து கடல் அலைகளில் வந்து அவங்க கால் நினைத்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்கணுன்றது எங்களுடைய ஒரு கனவு. ஸோ அந்த கனவு இன்றைக்கி நினைவாக இருக்குங்கும் போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஸோ ஒரு மாதமும் ஒரு நாள், அதாவது எவ்ரி மந்தில் ஒரு டே வந்து இவங்களுக்காக இந்த ஒரு நிகழ்வை அமைச்சு தரணுன்றது எங்களுடைய ஆசை. தொடர்ந்து அதுக்கான முயற்சிகளை எடுத்துகிட்டு இருக்கோம். மிக விரைவில் அது நடக்குன்ற ஒரு நம்பிக்கையோட காத்துட்ருக்கோம். ஸோ இப்போதைக்கு நாங்கள் வருஷத்துக்கு ஒரு முறை அவங்களுக்கு இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு வாய்ப்புகளை வழங்கிட்டு இருக்கோம். ஸோ தேங்க்யூ ஸோ மச். இந்த நிகழ்வுக்கு சப்போர்ட் பண்ண ஒரு நபருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். தேங்க்யூ. ஆமாம், அவங்களுக்கு வந்து இப்போ நம்மளுடைய தமிழ்நாடு உதவிக்கர மாற்றுத்திறனாளிகள் அசோசியேஷனுக்கு வந்து எவ்ரி இயர் ரெகுலராக வீல் சேர்ஸ் நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். நாளைக்கு வந்து உலக சாதனை நிகழ்ச்சி ஒன்று ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். வேல்டெக் கல்லூரியோடு இணைந்து வீல் சேர் ஃபார்மேஷனில் வந்து உலக சாதனை நிகழ்வு நடத்துகிறோம். அதில் வீல் சேர் பீப்புளுக்கு வந்து வீல் சேர்ஸ் டொனேட் பண்ணுறோம். ஸோ இன்னும் நிறைய சப்போர்ட் பண்ணணுன்னு நாங்கள் ஆசைப்படுறோம். தொடர்ந்து எங்களோட சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ. இல்லாததாக இருக்குது. ஆக்சுவலாக இப்போ வரையும் பார்த்தீங்கன்னாவே நம்ம சென்னையிலையும் சரி மற்ற இடங்கள்லையும் சரி நம்ம மாற்றுத்திறனாளி நண்பர்கள் எங்கே சென்றாலும் அவங்களுக்கு ஒரு ப்ராப்பரான ரேம்ப் ஃபெசிலிட்டிஸ் இல்லை. கம்பேரிட்டிவ்லி டு அதர் கண்ட்ரீஸ் நம்மலாம் போனோன்னா அவங்க தானாகவே யாருடைய உதவி இல்லாமல் எங்கே வேணாலும் போயிட்டு வர மாதிரி இருக்குது. ஸோ அதுக்காக ஒரு அரசு வந்து எல்லா விஷயங்களும் சொல்லியிருக்காங்க, ரேம்ப் இங்கே இருக்கணும் அங்கே இருக்கணும்லாம். பட் அதை நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது எங்களோட ஒரு சின்ன வேண்டுகோள். பிகாஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க அவங்களுடைய சிரமம் வந்து உங்கள் எல்லாருக்கும் புரியும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா இந்த கடலுக்கு வர்றதுக்கே அவங்களுக்கு எவ்வளோ சிரமப்பட்டிருப்பாங்க. பட் ஆனால் இன்றைக்கி அந்த வாய்ப்பு அவங்களுக்கு கிடச்சிருக்கும் போது ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் எங்கெங்கெல்லாம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியுமோ அங்கெங்கெல்லாம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கணுன்றது எங்களுடைய அன்பு. நன்றி.
என் பேர் ரூபா. இந்த பீச்சில் கடல் வரைக்கும் பாதை அமைச்சது ரொம்ப சந்தோஷம். இது இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் இல்லாமல் பர்மனெண்ட்டாக இருந்தால் இன்னும் சந்தோஷமாக இருக்கும். அதுவும் கடலில் ஃபுல்லாகவே நான் நினைச்சேன். ரொம்ப உற்சாகம் சந்தோஷமும் இன்றைக்கி ரொம்ப ஜாலியாக இருந்தது. தேங்க்யூ. நான் முகப்பேர், சென்னையில் முகப்பேர்லேருந்து வரேன். ஓகே. இல்லை, நிறைய இடத்துல கிடைக்கல, வசதிகள் இல்லை. இது மூலயமா கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக இதை எடுத்தாங்கன்னா நிறைய இடத்துகளில் இருக்கும். ஏன்னா நிறைய இடத்துல ஸ்லோப் வசதியோ இந்த மாதிரி கிடையாது. கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேயே கிடையாது. முக்கியமாக அது கண்டிப்பாக வரணும். எல்லாருக்கூடைய போகிற மாதிரி வசதியும் இருக்கணும் எல்லா இடத்துலையும். வணக்கம். நான் ராமகிருஷ்ணன், அமர் சேவா சங்கம் ஆய்க்குடி. இங்கே சென்னையில் அரசு அலுவலர்களில் பார்த்து சில வேலைகளை முடிக்க வேண்டியிருந்த காரணத்தினால சென்னைக்கு வந்து 10 தினங்களுக்கு மேலே ஆகுது. இங்கே டிஏபி வரதக்குட்டி சார் தமிழ்நாடு உதவிக்கர மாற்றுத்திறனாளிகளுக்கான நல்வாழ்வு சங்கத்து தலைவராக இருக்கார். அவருடைய அழைப்பின் பேரில் இந்த ரெயின் ட்ராப்ஸ் நடத்தக்கூடிய இந்த நிகழ்ச்சியை வந்து காணக்கூடியது மட்டும் இல்லை, அதில் வந்து முழுமையாக பங்கேற்று நாங்கள் மாற்றுத்திறனாளிகள் பலரும் நூற்றுக்கணக்கான பேர் கடல் அருகே சென்று சுமார் 1 மணி நேரம் அந்த அலை எங்கள் கால்களில் ஸ்பர்சிக்கும் வண்ணம் அமர்ந்து சந்தோஷமாக இந்த மாலை நேரத்தை செலவிட்டு கொண்டிருக்கிறோம். இது போன்ற நிகழ்வுகள் மாற்றுத்திறனாளிகளுக்காக அவ்வப்பொழுது மேற்கொள்ளப்பட வேண்டும். இந்த கடல் அலை பார்த்தால் மட்டும் போதாது, தண்ணீர் எங்கள் காலில் பட்டால் மட்டும் போதாது, நாங்கள் கப்பலிலே சென்று நடுக்கடலையும் பார்வையிட வேண்டும். அது போன்ற அரிய வாய்ப்பையும் அவளோடு எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறோம். சமுதாயத்தில் உள்ளவர்கள் எங்கள் பால் காட்டும் அக்கறை எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியையும் உத்வேகத்தையும் அளிக்கிறது. ரெயின் ட்ராப்ஸுக்கும் உதவிக்கரம் நிறுவனத்திற்கும் அமர் சேவா சங்கத்தின் சார்பில் பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். நீங்கள் இந்த பக்கம் வந்துட்டிங்கன்னா நமக்கு ஃப்ளாக் ஆஃப் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் ஒரு வீல் சேருக்கும் ஒரு 2 வாலண்டியர்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றது அவசியம் இல்லை. நம்ம வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகிறோம். ஸோ நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நீங்களே வாலண்டியரிங்காக வந்து வீல் சேர்ஸை சூஸ் பண்ணி ஃப்ரெண்ட்ஸை சூஸ் பண்ணி அவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ண போகிறீங்க. அண்ட் இப்போ நம்மளுடைய டிக்னிட்ரிஸில் இருக்கக்கூடிய நம்ம விமன் பவர் நம்ம சொல்லலாம். கேன் வி ஹேவ் அர்ச்சனாக்கா? நம்மளுடைய ஸ்பெஷல் கெஸ்ட் வந்து
பின்னாடி போயிடலாம் எல்லாம் பின்னாடி போயிடலாம் பின்னாடி எடுத்துல எல்லாருமே Ready? Can you have a big round of applause? Photos ஓகேங்களா? Photos ஓகேங்களா? Okay. And நம்மளுடைய volunteers please accompany பண்ணுங்க. அவர் இன்னும் ரொம்ப சந்தோஷப்படுவார் நினைக்கிறேன். ஒரு சில வார்த்தைகள் அவர் விஷ் பண்ணுவாங்க. Wish you all the best
ஃபென்டாஸ்டிக் ஃபென்டாஸ்டிக். ஐ விஷ் உங்களுக்கு இன்னும் நிறைய நிறைய இது வந்து போய் மக்களிடம் போய் சேரும். பிகாஸ் திஸ் இஸ் such a wonderful thing and I hope that எல்லாருக்கும் இது போய் சேர்கிறதுக்கு நிறைய வழிவகுத்து அவருக்கு அமையணுங்கிறது என்னுடைய ஆசை. தேங்க்யூ ஸோ மச் மேம். அண்ட் நம்மளுடைய இசை குடும்பத்தில் இருந்து சூப்பராக வாசிங்க, ரொம்ப நல்லா வாசிங்க. அண்ட் இவ்வளோ நாளை கொடுத்து வாசிங்க, இந்த வெயில் கிரேட் திங். விஷ் யூ ஆல் தி பெஸ்ட் ஃபார் தி ஃபியூச்சர். தேங்க்யூ ஸோ மச் பிரதர். அண்ட் உங்களுடைய இசையோடு நம்ம இன்னைக்கு இந்த ரீச் டு பீச் இனிஷியேட்டிவ் இங்கிருந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் இப்போ இந்த இந்த ரெண்டு தேங்க்ஸ் சொல்லியிருக்காங்க. தேங்க்யூ ஸோ மச் பிரதர். நீங்கள் வந்தது எங்களுக்கு பெருமை. தேங்க்யூ ஸோ மச். உங்களுடைய இசையோடு நம்ம ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். ஃபாலோ பண்ணுங்க.